First time Infinix Snapdragon chipset ஸ்மார்ட்போன் கொண்டு வந்திருக்காங்க. Infinix Note 60 Pro. ஆனா அது இல்லங்க ஸ்பெஷல். இந்த ஸ்மார்ட்போன்ல ஆக்டிவ் மேட்ரிக்ஸ் டிஸ்ப்ளே கொண்டு வந்திருக்காங்க. கேமரா மாடியூலுடைய ரைட் சைடுல. இது வெறும் நோட்டிபிகேஷன் மட்டும் கிடையாதுங்க. ஃபுல் டைம் ஆக்டிவ் டிஸ்ப்ளேவா வேலை செய்யும். இது கூடவே ஹார்ட் ரேட் சென்சார் இருக்கு. டிசைன் நான் சொல்லவே தேவையில்லை. எதை பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். எல்லாம் எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணிடலாமா? அதுக்கு முன்னாடி சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா என் பேரு வானா, இது டெக்னிக்கல் சென்னை. அன்பாக்சிங் பாக்ஸ் பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், ஒரு பெரிய பாக்ஸ். திஸ் இஸ் வாட் ப்ரோ ஃபீல்ஸ் லைக் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதோட ஃப்ரீ மேக் பவர் ஸ்பீக்கரும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓபன் பண்ணா உள்ள ரெண்டு பாக்ஸ், ஒன்னு மேக் பவர் ஸ்பீக்கர், இன்னொன்னு நார்மல் ஸ்மார்ட் போன் பாக்ஸ் இருக்கு. ஸோ இதுல உங்களுக்கு மேக் பவர் ஸ்பீக்கர் ஃப்ரீயா கிடைக்கும். இதோட ஆஃபர் டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்றேன். பாக்ஸ்குள்ள ஸ்மார்ட் போன் இருக்கு, டிரான்ஸ்பரண்ட் டிபியூ கேஸ், டாக்குமெண்டேஷன், சிம் இஜெக்டர் டூல், டைப் ஏ டு டைப் சி கேபிள், 90 வாட் அடாப்டர் கொடுத்திருக்காங்க. ஸோ இன்ஃபினிக்ஸ் நோட் 60 ப்ரோ 3 கலர்ஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. இது சோலார் ஆரஞ்சு, இன்னும் 2 கலர்ஸ் இருக்கு, ஓஷன் ப்ளூ, மோச்சா பிரவுன். அகைன் கால் ஆஃப் டியூட்டிக்காகவே சிஓடின்னு ஒரு ஸ்பெஷல் லிமிடெட் எடிஷன் பாக்ஸும் இருக்கு. ஸோ முதல்ல இவங்க சொல்ற இன்ட்ரெஸ்டிங் ஃபீச்சர் ஆக்டிவ் மேட்ரிக்ஸ் டிஸ்பிளே. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. ரியர் கேமரா மாடியூல்ல ரைட் சைட்ல இருக்கு இல்லையா, இதுக்கு கிட்டத்தட்ட 288 எல்இடி ஆக்டிவ் மேட்ரிக்ஸ் இன்டெகிரேட் பண்ணி தான் கேமரா மாடியூல்ல இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி நம்ம சில ஸ்மார்ட் போன்ல பார்த்திருக்கோம், நத்திங்ல பார்த்திருக்கோம், கேமிங் ஸ்மார்ட் போன்லயும் பார்த்திருக்கோம். இது வெறும் நோட்டிபிகேஷனுக்கு மட்டும் இல்லாம ஃபங்க்ஷனலாவும் கொடுத்திருக்காங்க. இந்த ரியர் ஆக்டிவ் மேட்ரிக்ஸ் டிஸ்பிளேவை நீங்க செட்டிங்ஸ்ல கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இதோட பிரைட்னஸ் நீங்க குறைச்சிக்கலாம், கூட்டிக்கலாம். அதுக்கப்புறம் எதுக்கு வேணுமோ நீங்க அலாட் பண்ணிக்கலாம். நோட்டிபிகேஷன், மியூசிக், உங்களுடைய அசிஸ்டன்ட், ஃபோலாக்ஸ், கால்ஸ், நோட்டிபிகேஷன், டைமர், சார்ஜிங், ஸ்டார்ட் அப், எதுக்கு வேணுமோ நீங்க செட் பண்ணிக்கலாம். இந்த அனிமேஷன் இமேஜ் இருக்குல்ல, அது கூட உங்களுக்கு சிம்பா, ஊஃபின்னு எப்படி வேணுமோ நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல, இதுல அனிமேஷன்ஸ், மினி கேம்ஸ் எல்லாமே ஸ்கிரீன் ஆஃபா இருந்தாலுமே ஆக்டிவா இருக்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க. அடுத்ததா பெர்ஃபார்மன்ஸ், ஃபர்ஸ்ட் டைம் ஸ்னாப்டிராகன் சிப்செட்ல கொண்டு வந்திருக்காங்க. இதுவும் 4 நானோமீட்டர் சிப் தான். Snapdragon 7s Gen 4 clock speed 2.7 GHz ஓட வருது. அந்த ஸ்கோர்ஸுமே 1 மில்லியன் மேல ஸ்கோர் பண்ணிருக்கு. ஆனா இந்த வேலைக்கு LPDDR5 UFS 2.2 தான் கொடுத்திருக்காங்க. ஏன் தெரியல. நார்மலா வீடியோஸ் பார்க்கிறதுக்கு, யூஸ் பண்றதுக்கு எல்லாமே நல்லா இருக்கு. அகைன் கேமிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணணும் இல்லையா. ஸோ கால் ஆஃப் டியூட்டி டவுன்லோட் பண்ணி விளையாடி பார்த்தோம். கேம் பிளே ரொம்பவே ஸ்மூத்தா இருந்தது. அதோட அதிக நேரம் கேம் விளையாடுறவங்களுக்காகவே ஹீட் ஆகாம இருக்கிறதுக்கு 3D ஐஸ் கோர் வேப்பர் சேம்பர் கூலிங் சிஸ்டமும் கொடுத்திருக்காங்க. அதனால ஓரளவுக்கு தெர்மல் மேனேஜ்மெண்ட்டுமே நல்லா இருக்கு. கேம் பிளேவுமே பெருசா ஃப்ரேம் டிராப் இல்ல, ஸ்மூத்தா நீங்க விளையாட முடிஞ்சது. அடுத்ததா டிசைன் நான் சொல்லவே தேவையில்ல. பார்க்கும் போதே ஒரு பிரீமியம் ஃபீல் உங்களுக்கு கொடுக்கும். பேக் சைட்ல மேட் பினிஷோட வருது. ஸோ ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் மஜஸ் எதுவுமே கேட்ச் பண்ணல. அகைன் போர்ட்ஸ் அண்ட் பட்டன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைட் சைட்ல வால்யூம் அப் அண்ட் டவுன், பவர் பட்டன் கொடுத்திருக்காங்க. இது கூடவே டெடிகேட்டடா ஒரு சைட் பட்டன் கொடுத்திருக்காங்க. இதை வெறும் நம்ம பிரஸ் பண்ணாவே போதும், இமீடியட்டா நம்மளுடைய ஹார்ட் ரேட்டை ட்ராக் பண்ண ஆரம்பிச்சிடும். பிளட் ஆக்சிஜன் லெவல், ஹெச்ஆர்வி, அதாவது ஹார்ட் ரேட் வேரியபிலிட்டின்னு இது எல்லாமே ஹெல்த் ஆப்ல ரெக்கார்ட் பண்ணும். கீழே சிம் ஸ்லாட், மைக், டைப் சி போர்ட், ஸ்பீக்கர் கிரில் இருக்கு. மேலேயும் செகண்டரி ஸ்பீக்கர் கொடுத்திருக்காங்க. ஐஆர் பிளாஸ்டர், மைக் இருக்கு. ரைட் சைட்ல டெடிகேட்டடா இது ஒரு கஸ்டமைசபிள் ஒன் டேப் பட்டன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இங்க சிம் ஸ்லாட் டுவல் சிம்மோட வருது. பில் குவாலிட்டியுமே பரவாயில்ல. 360 டிகிரிக்கு ஏரோஸ்பேஸ் கிரேட் அலுமினியம் ஃப்ரேமோட வருது. டிஸ்பிளே ப்ரொடெக்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்னிங் கொரில்லா கிளாஸ் 7i கொடுத்திருக்காங்க. அதோட IP64 ரேட்டிங் இருக்கிறதுனால ஸ்பிளாஷ் ரெசிஸ்டன்ட் இந்த ஸ்மார்ட் போன். ஃப்ரண்ட்ல டிஸ்பிளே அப்படின்னு பாத்தீங்கன்னா 6.78 இன்ச்சஸ் கொடுத்திருக்காங்க. இது உங்களுக்கு 1.5K AMOLED பேனலோட வருது. ரெஃப்ரெஷ் ரேட் 144 Hz. ஸோ கேமிங் விளையாடுறதுக்கும் நம்ம யூஸ் பண்றதுக்கும் ரொம்பவே ஸ்மூத்தா இருக்கு. இது கூடவே அவுட்டோர்ல யூஸ் பண்றதுக்கு பிரைட்டா இருக்கிறதுக்காக 4500 நெட் ஸ்பீக் பிரைட்னஸோட வருது. ஸோ இன்டோர் அவுட்டோர்ல தெளிவாவே நீங்க யூஸ் பண்ண முடியும். AMOLED பேனல்ல டிஸ்பிளே குவாலிட்டியுமே நல்லா இருக்கு. பெசில்ஸும் ஓரளவுக்கு உங்களுக்கு ஈவனா இருக்கிறதுனால பாக்குறதுக்குமே டிஸ்பிளே எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கு. ஆடியோவும் உங்களுக்கு JBL டியூனிங் அப்படிங்கிறதுனால டுவல் ஸ்பீக்கர்ஸ்ல ஆடியோ குவாலிட்டியுமே நல்லா இருக்கு. நீங்க கேம் விளையாடுறீங்கனாலும் சரி, மீடியா கன்செப்ஷனுக்குமே நல்லா இருக்கு. HDR பிளேபேக் இருக்கான்னு யூடியூப்ல செக் பண்ணி பார்த்தேன். அதுல HDR பிளேபேக் இருக்கு. ஆனா நெட்ஃபிளிக்ஸ்ல நான் காட்டுது. கேமராஸ் ரியர் சைட்ல டுவல் சென்சார், ஒன்னு 50 மெகா பிக்சலுக்கு மெயின் சென்சார் OS சப்போர்ட்டோட வருது. இன்னொன்னு 8 மெகா பிக்சலுக்கு அல்ட்ரா வைட் கொடுத்திருக்காங்க. செல்ஃபி கேமரா 13 மெகா பிக்சல்.
பிக்சலுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க கேமரா அவுட்புட் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து 50 மெகா பிக்சல் மெயின் கேமரால 1x 2x வரைக்கும் நீங்க ஷார்ட்ஸ் எடுத்துக்க முடியும். இதுல ஓரளவுக்கு நல்ல டீடைல்ஸோடவே கேப்சர் பண்ணுது. கலர்ஸ் கொஞ்சம் சேச்சுரேட் பண்ணி காட்டினாலுமே பாக்குறதுக்கு நல்லாவே இருக்கு. போர்ட்ரேட் ஷார்ட்ஸ்ல வந்து 24mm 35mm 50mm நீங்க ஷூட் பண்ணிக்கலாம். அகைன் இதுலயுமே எச் ரிடக்ஷன் நல்லா இருக்கு. பேக்ரவுண்ட் பிளர் எஃபெக்ட்டுமே நல்லாவே கேப்சர் பண்ணுது. சப்ஜெக்ட் உடைய ஸ்கின் டோன் டீடைல்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு நேச்சுரல் சைட்லயே மெயின்டைன் பண்ணிருக்கு. ஸ்ட்ரீட் போட்டோகிராஃபி சப்போர்ட்டுமே இருக்கு. 50mm வரைக்கும் அதுலயும் நீங்க கேப்சர் பண்ணிக்கலாம். அகைன் நைட் ஷாட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து அங்கங்க லைட் இருக்கும் போது ஓரளவுக்கு டீடைல்ஸோட கேப்சர் பண்ணுது. கொஞ்சம் லைட் ஸ்பிளேயர் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணுது. பட் இந்த பிரைஸ்க்கு வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கலாம். அதோட 8 மெகா பிக்சல் அல்ட்ரா வைட் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து கலர்ஸ் மெயின் சென்சார் அளவுக்கு இல்ல, கொஞ்சம் உங்களுக்கு டல்லா இருக்கு. பட் டீடைல்ஸ் ஓகே அப்படின்னு சொல்லலாம். அதே வீடியோகிராஃபி ஃப்ரண்ட் ரியர் ரெண்டு இதுலயுமே 4K 30 FPS சப்போர்ட் இருக்கு. அகைன் இதுல நீங்க நேர்ல எப்படி பாக்குறீங்களோ அந்த அளவுக்கு டீடைல்ஸோட தான் கேப்சர் பண்ணுது. கலர்ஸுமே நேர்ல பாக்குற மாதிரியே இருக்கு. ஓரளவுக்கு ஸ்டேபிளா நீங்க ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல போர்ட்ரேட் வீடியோஸும் நீங்க ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அது 1080 30 FPS சப்போர்ட்ல ஃப்ரண்ட் ரியர் ரெண்டு இதுலயுமே உங்களுக்கு போர்ட்ரேட் வீடியோஸும் இருக்கு. அதே 13 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சப்ஜெக்ட் உடைய ஸ்கின் டோன் எல்லாமே வந்து பூஸ்ட் அப் பண்ணி கலர்ஸ் கூட சேச்சுரேட் பண்ணி தான் காட்டுது. இதுவுமே சில பேருக்கு பிடிக்கும். ஸோ சோஷியல் மீடியா ரெடி பிக்சர்ஸ் நீங்க கிளிக் பண்ணலாம். போர்ட்ரேட் ஷாட்ஸ்ல எச் ரிடக்ஷன் செல்ஃபிலுமே நல்லா இருக்கு. அதே பேட்டரி எல்லா பிராண்ட் மாதிரி பேட்டரி தான் சிலிகான் கார்பன் டெக்னாலஜியோட வந்து 6500 mAh கொண்டு வந்திருக்காங்க. இது கூடவே 90 வாட் அடாப்டர் பாக்ஸ்ல இருக்கு. ஸோ வயர்ட் சார்ஜிங் நீங்க பண்ணிக்கலாம். 30 வாட்டுக்கு வயர்லெஸ் சார்ஜிங்கும் இது சப்போர்ட் பண்ணும். ஏஐ ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஓன் வாய்ஸ் அசிஸ்டன்ட் 4 lakhs இருக்கு. டாக்குமெண்ட் அசிஸ்டன்ட், ஏஐ ரைட்டிங், ஏஐ நோட், ரெக்கார்டிங் சம்மரி, சப்டைட்டில்ஸ்னு எக்கச்சக்கமா கொடுத்துருக்காங்க. அகைன் போட்டோஸ் எடிட் பண்ணணும்னாலும் ஏஐ ஸ்டுடியோ கொடுத்துருக்காங்க. அதுலயும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. என்ஹான்ஸ் பண்ணிக்கணும், ஃபிளேர் ரிமூவ் பண்ணணும், ஷேடோ ரிமூவர், ரிஃப்ளெக்ஷன் ரிமூவர், ஏஐ இரேசர், ஏஐ எக்ஸ்டெண்டர்னு எக்கச்சக்கமா இருக்கு ஏஐ ஃபீச்சர்ஸ் மற்ற ஸ்மார்ட் போன் மாதிரி. சாஃப்ட்வேர் அவுட் ஆஃப் த பாக்ஸ் Android 16 XOS 16 பேஸ்ட் அப்படிங்கறதுனால UI பாத்தீங்கன்னா அனிமேஷன்ஸ் யூஸ் பண்றதுக்கு எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு. அகைன் ப்ளோட்வேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து சில தேவையில்லாத ஆப்ஸ் இருக்கதான் செய்யுது. அதை நீங்க அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அதே அப்டேட்ஸ் பொறுத்த வரைக்கும் 3 வருஷத்துக்கான OS அப்டேட், 5 வருஷத்துக்கான செக்யூரிட்டி அப்டேட் கொடுக்குறாங்க. அதே நெட்வொர்க் கனெக்டிவிட்டி அப்படின்னு சொல்லும்போது ஜியோ சிம் கார்டு தான் யூஸ் பண்ணி பார்த்தேன். கால் குவாலிட்டி நல்லாவே இருக்கு. 5G பேண்ட்ஸ் தாராளமா இருக்கிறதுனால 5G கனெக்டிவிட்டியுமே நல்லா இருக்கு. ஸோ Infinix Note 60 Pro இந்த ஃபீச்சர்ஸோட ஸ்டார்டிங் பிரைஸ் 31,999. ஆனா இந்த ஸ்மார்ட் போனை 28,999 ரூபாய்க்கு நீங்க லான்ச் ஆஃபர்ல பர்ச்சேஸ் பண்ண முடியும். இது கூடவே இன்னும் சில லான்ச் ஆஃபர்ஸ் இருக்கு. 4000 ரூபாய் மதிப்புல இருக்கக்கூடிய இந்த மேக் பவர் ஸ்பீக்கர் உங்களுக்கு ஃப்ரீயா தராங்க. அதோட ஒன் டைம் வந்து ஸ்கிரீன் ரீப்ளேஸ்மெண்ட் உங்களுக்கு ஃப்ரீ 1 வருஷத்துல. அது மட்டும் இல்ல உங்களுக்கு கூகுளுடைய ஜெமினி ப்ரோ அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து 18 மாசத்துக்கு, அதாவது 5000 GB வந்து கிளவுட் ஸ்டோரேஜும் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. ஸோ Infinix Note 60 Pro பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல பாக்குறேன். ஜெய் ஹிந்த்.